வாழைப்பூ பொரியல் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டு எனக்கு எப்படி இருக்குதுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் எடுத்தாச்சு. பாத்திரத்தில் எண்ணெயை ஊற்றி கடுகு போட்டு கடலைப்பருப்பு போட்டு வணக்கிக்கோங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. மிளகா கட் பண்ணி அதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வணங்கினதும் நம்ம கழுவி வச்சுருக்க வாழைப்பூவை கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சளை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. வணக்குன்னு வணக்கி கொஞ்சம் வணங்கினதும் இதில் நம்ம முட்டையை உடச்சி ஊற்றுனா அதுவே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். முட்டையை உடச்சி ஊற்றி நல்லா கலரி விட்டிங்கன்னா சூப்பர் டேஸ்டியான வாழைப்பூ பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இதில் ஒரே ஒரு பொருள் மட்டும் மிஸ்ஸிங் ஆகுது. தேவையான அளவு உப்பு மட்டும் போட்டுக்கோங்க. உப்பு போட்டு கலரி விட்டுட்டு நம்ம இறக்கணுன்னா சூப்பர் டேஸ்டியான வாழைப்பூ ரெடி. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.